திமுக அரசு உலக தர தொழில் வளர்ச்சி என்று வாக்குறுதி அளித்த நிலையில் தற்போது தமிழ்நாட்டை பொம்மை உற்பத்தி மையமாக மாற்றும் கொள்கை வெளியீடு மக்கள் மத்தியில் நகைப்புக்குரியதாக மாறியுள்ளது. நாட்டில் சுமார் 60% வேலைவாய்ப்பின்மை, படித்த பட்டதாரிகள் ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஆனால் பொம்மை முதல்வரோ அடிக்கடி நகைச்சுவை செய்து கொண்டிருக்கிறார். ஜப்பானுக்கு நிகரான ஆட்சி, சிங்கப்பூருக்கு நிகரான ஆட்சி, முதலீடுகள் கொட்டி வருகிறது, அதனால் லட்சங்களில் வேலை கிடைக்கிறது என்று பொய்களை அள்ளி வாரி தெளித்துக் கொண்டிருக்கிறார் பொம்மை முதல்வர். இதை பார்த்த மக்கள் வெறியாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை திமுக ஆட்சியை அடித்து நொறுக்குவோம் என்று சூளுரைத்துக் கொண்டிருக்கின்றனர் மக்கள்.